ஜிகர்தண்டா அப்படின்னாலே மதுரை, மதுரைனாலே ஜிகர்தண்டான்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஏன் உலகத்துக்கே தெரியும்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ஜிகர்தண்டாவை இன்னைக்கும் நம்ம மதுரையில ஃப்ரிட்ஜே இல்லாம நம்ம கண்ணு முன்னாடி ஃப்ரெஷ்ஷா செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம டிஎம் கோட் பாய் ஜிகர்தண்டா கடையில. ஆனா 96ல இருந்து அதே என்ன டேஸ்ட் கொடுத்தோமோ அதே டேஸ்ட் தான் இப்போ நான் கொடுத்துட்டு இருக்கோம். ஹோம்மேடு தான், எல்லாமே ஹோம்மேடு தான். எங்களுக்கு பால் வந்து பண்ணையிலேருந்து வரும், 6:30க்கெல்லாம் வந்துடும். இவங்கள்ட்ட பால் மட்டும் ஃப்ரெஷ் கிடையாது, நம்ம கண்ணு முன்னாடியே ஃப்ரெஷ்ஷான கடல் பாசி, திக்கான பால், ஹோம்மேட் ஐஸ்கிரீம், நல்லா திக்கா காய்ச்சி வச்சிருக்க மலாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா திக்கன் க்ரீமியா கொடுத்துருந்தாங்க. அப்படியே அள்ளி சாப்பிடும்போது டேஸ்ட் சும்மா அம்சமா இருந்துச்சு. அந்த ஜிகர்தண்டாவோட ஃப்ரெஷ்னஸ் சூப்பரா ஃபீல் பண்ண முடிஞ்சு, டேஸ்ட்டுமே டக்கரா இருந்துச்சு. இந்த கடை நம்ம போத்தீஸ் போற ரோட்ல மதன கோபால சுவாமி கோயிலுக்கு அப்படியே பக்கத்து கடை தான் நம்ம டிஎம் கோட் பாய் ஜிகர்தண்டா கடை. நம்ம வீட்டு விசேஷங்களுக்கு கூட இவங்க ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. கீழே தெரியுற நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ மதுரையில் இருக்கிற நீங்க இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ண ஜிகர்தண்டாவை கண்டிப்பாக போய் இவங்கள்ட்ட போய் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டை என்ஜாய் பண்ணுங்க. டாடா பை.